Alright, good morning guys. Good morning from Goa. Time correcta 6:19. Ride start பண்ணிட்டோம். Automatic gate. So நம்ம அந்த பட்டன் press பண்ணோம். ஒரு ரிமோட் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ நம்ம செக் அவுட் பண்ணி போகிறதுனால ரிமோட் வந்து சப்மிட் பண்ணியாச்சு. So let's go. Shivaya 686 kilometers. கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் கோயிங் டு பி டிஃப்ரெண்ட். அண்ட் எல்லாமே மோடோவர்ஸ் ரைடர் மேனியா வந்தவங்க தான், இங்கே பக்கத்தில் தான். அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன் அப்புறமா. சாரி, என்னால் நிறைய பேரை மீட் பண்ண முடியல. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. பட் யா, வாட் ஹேப்பன்ஸ் இன் கோவா ஸ்டேஸ் இன் கோவா அப்படி தானே சொல்லுவாங்க. அதனால் தட்ஸ் தட். ஸோ பிளான் படி காலையில் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் கிளம்பலான்னு இருந்தேன். ஆனால் வேறு ரூட் எடுக்கலான்னு பார்த்தேன். வேறு ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஹைவேஸ் வழியாக போகுது. அண்ட் இன்றைக்கி ஒரு ஒர்க்கிங் டேயில் மண்டே. ஸோ நம்ம போயிட்டு ஆஃபீஸ் போகணும். ஆஸ் பர் கூகுள் மேப் 7:10 7:11 ரீச் ஆகிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெஷ்னப் ஆகிட்டு 9:30 ஐ ஹாவ் டு கோ டு ஆஃபீஸ். 9:30 ஆஃபீஸ் போகணும். பார்க்கலாம், பிடிக்க முடியுமான்றது பார்ப்போம். And Goa in the time very good, very pleasant weather. நம்ம வரும்போது ஸ்ட்ரைட்டாக வந்தோம். வெரி pleasant weather. நல்ல ஃபாகி மிஸ்டியாக இருக்குது ஏர்லி மார்னிங்ஸில். ஓவரால் it was a very beautiful experience. So welcome back to the channel guys. I hope you guys are doing amazingly well. கோவாவில் நிறைய விஷயம் ஷூட் பண்ண முடியல, ஏன்னா ஐ வாஸ் பிஸி. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க, அவங்கள மீட் பண்ணேன். அவங்க வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள மீட் பண்ண ஐம் ரியலி ஹாப்பி. ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு வின்சென்ட், ஜஸ்டின். ஸோ தேங்க்யூ ஸோ மச் வின்சென்ட். இட் வாஸ் நைஸ் மீட்டிங் யூ ஜஸ்டின். ரொம்ப நல்லா இருந்தது மீட் பண்ணி. அண்ட் சாரி, நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க ரைடர் மேனியா மோடோவர்ஸில் மீட் பண்ணலாம் சொல்லி. நிறைய பேரை மீட் பண்ண முடியல, மன்னிச்சிடுங்க. வில் கேட்ச் அப் சம்வேர் சம் டைம். guys, this is Chapora river. The early mornings, Goa is very very beautiful. நிறைய ஃபாரஸ்ட் கவர் இருக்குது, நிறைய ட்ரீ கவர் இருக்குது. ஸோ லெட் மீ நோ, உங்களுக்கு கோவா விசிட் பண்ணுறதுக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி ஒரு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். லெட் மீ நோ இன் த கமெண்ட்ஸ். கமெண்டில் சொன்னீங்கன்னா ஐ வில் மேக் அ வீடியோ தட் வில் ஹெல்ப் யூ எஃபெக்டிவ்லி கோவா ட்ரிப்பை பிளான் பண்ணுறதுக்கு. பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பாட். இல்லை எதுவுமே காட்டலைல்ல, இதாவது காட்டலாம் பார்த்தேன். அப்பாடா, சரியான ஸ்பாட் கைஸ். Very beautiful. See this. Oh. It's full of fog. ரொம்ப அழகாக இருக்குல்ல போட்டெல்லாம். பாருங்கள், அந்த இடத்துல சன்ரைஸ். Really beautiful. Guys, ரைட் சைடில் பாருங்களேன். I don't know GoPro clear-ஆக வருதானே, பட் இட்ஸ் ஃபுல்லி ஃபாகி, இட்ஸ் ஃபுல்லி மிஸ்டு. அண்ட் இது ஒரு டெம்பிள். ஸோ கோவாவில் டெம்பிள்ஸ் இருக்குது. கோவா ஆக்சுவலி நான் இன்னும் வரணும், இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வரணும். நார்த் கோவா, சவுத் கோவா, ஓல்டு கோவா மெயினாக இப்படி கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பாட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஓல்ட் கோவா சைடு பார்த்திங்கன்னா நிறைய பழைய சர்ச்சஸ், போர்ச்சுகீஸ் ஸ்டைல்
நிறைய பில்டிங்ஸ் இருக்கும், யூரோப்பியன் ஸ்டைல் பில்டிங்ஸ், இதெல்லாம் பார்க்கலாம். அங்கே வந்து ஃபுட் கல்ச்சர் எல்லாமே வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். நார்த் கோவா இஸ் அ பாப்புலர் பார்ட்டி பிளேஸ் அண்ட் சவுத் கோவா சீனிக்காக இருக்கும், இன்னும் சீனிக்காக இருக்கும். ஓல்ட் கோவாலேயும் வந்து ஒரு சில ஐலண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்கூபா டைவிங்லாம் பண்ணலாம். ஸோ டீட்டெயிலான ஒரு வீடியோ இஃப் யூ கைஸ் நீட் இட் நான் க்ரியேட் பண்ணுறேன். ஐடியலாக ஒரு 6 days கோவாவில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக நீங்கள் வந்து கோவா வந்து ஓரளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இன்னும் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்னா யூ அட்லீஸ்ட் நீட் 1 month. ரைட் சைடில் ஐ கேன் see the sunrise. இப்போ தான் மேலே வராரு. வெல்கம் டு த பியூட்டிஃபுல் ஹைவே 66. Oh, I can go like that. Confusing irukku Google map ni. We are on the highways. Woohoo! அழகான சன்னை பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். I really don't know வந்த ரூட்டா இல்லையான்னு தெரியல. ரோடு நல்லா இருக்குது, ஹைவே கிட்ட கனெக்ட் ஆகிட்டோம். ஸோ வேறு ரூட்டு மாதிரி தான் தெரியுது. அம்போலி கட்டில் க்ராஸ் பண்ணாமல் போகிறோம்னு நினைக்கிறேன். ஐயோ, இது தெரிஞ்சிருந்தால் காலையிலே கிளம்பி இருந்திருக்கலாம். பட் ரைட் இஸ் ரியலி பியூட்டிஃபுல். ஃபாகி மிஸ்டியான ஹைவே, அப்படி அழகாக போயிட்டுருக்கோம். ரொம்ப சில்லுன்னு ஒரு வெதர். பாய் பாய் கோவா. இப்போ ஜஸ்ட் எக்ஸிட்டட் கோவா. செக் போஸ்ட் பின்னாடி இருந்துச்சு, செக்கிங் எல்லாம் கிடையாது. பாய் பாய் கோவா, அன்டில் நெக்ஸ்ட் டைம். இந்த ட்ரிப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. பிகம் டூ பர்சனல். ஸோ நிறைய விஷயம் என்னால் வ்ளாக் பண்ண முடியல. நெக்ஸ்ட் ட்ரிப் ஐ அஷ்யூர் யூ வில் டெஃபினெட்லி லவ் இட். இது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ராவல் ஜேர்னியை மட்டும் பாருங்கள் இந்த ஒரு ட்ரிப்பை. கூகுள் மேப்பை நம்பி ஒரு டைவர்ஷன் எடுத்திருக்கேன். இதில் தான் போக சொல்லுது, பார்க்கலாம். அங்கங்கே நடுவில் கொஞ்சம் ப்ரோக்கன் பேச்சஸ் வருது, ஆனாலும் so far the road is really good and the village வழியாக போகுது. எந்த ஊருன்னெல்லாம் தெரியாது, பட் ஆனால் வில்லேஜோட லைஃப் ஸ்டைல், பீப்புள் என்ன பண்ணுறாங்க, வீடெல்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் தெரியுது. கோவா பார்த்திங்கன்னா கேரளா கூட நிறைய ரிசம்பிளன்ஸ் இருக்குது ஜியோக்ராஃபிக்கலாக. இந்த இடம் அப்படி தான் இருக்குது. கேரளாவில் கொஞ்சம் இன்டீரியரான பிளேசஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. பட் பீப்புளோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல். சிவாஜியோட ஸ்டாச்சு மகாராஷ்டிராவில் எங்கே போனீங்கன்னாலும் பார்க்கலாம். ஈவன் கோவாவில் கூட இருக்குது. எல்லாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கடைகள்லாம் ரொம்ப கம்மி. பஸ்ஸு இல்லை கடைக்கு தான் போகிறதா இருந்தால் மக்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் அது வாங்குற மாதிரி இருக்கும். ரியலி நைஸ். சீ ஃபுட் ஸ்பெஷல். விவசாயம், வாழை. அப்படியே டிட்டோ கேரளா மாதிரி தான் இருக்குது கைஸ். எல்லாம் ரப்பர், எல்லாம் ரப்பர் மரம். லெஃப்ட் சைடில் ஒரு சின்னதான ஒரு
ஒரு ரிவர், வெரி பியூட்டிஃபுல். பாருங்கள், ஏதோ கோவில். ஓகே, நம்ம வந்த ரூட்டு தான். அண்ட் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன், நம்ம கூட நிறைய பைக்கர்ஸ் வந்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்க யாருமே இந்த ரூட் எடுக்கலை. ஐ திங்க் இது அம்போலி கட் வழி தான் போகுது இந்த ரூட்டு. அவங்கள வந்து கட்டை அவாய்ட் பண்ணணுன்னு சொல்லி போயிருப்பாங்க. வாட் எவர் இட் இஸ், ஐ எம் என்ஜாயிங் திஸ் ரைடு கைஸ். ஐ எம் ஸோ ஹாப்பி. ப்ராப்பர் ஃபாரஸ்ட் ரூட்டு guys, I am loving this. இதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் நம்ம அந்த காட் செக்ஷனுக்கு கிட்ட வந்துட்டோம். என்ன ஊர் இது? ஒரு ஊர். அண்ட் இந்த மாதிரி ஒரு இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இட் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் மகாராஷ்டிராவோட மற்ற சைடில் இருந்தெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, இங்கே பாருங்கள் லைட்ஸு. அங்கே லைட்டு பார்த்தீங்களா? இந்த கேப் வழியாக லைட் வருது பார்த்தீங்களா? இட் இஸ் வெரி வெரி பியூட்டிஃபுல். சாப்பிட்லாமா? வந்த ரூட் தான். வெரி ஹாப்பி ஐம். Let's do this guys, let's do this. Amboli ghat again. Yes, ghat road. கேர்ஃபுல்லாக போக சொல்லியிருக்கேன். பாருங்கள், இந்த கேப் வழியாக லைட் வருது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? கேமரா ஜஸ்டிஸ் பண்ணாது. இட் இஸ் வெரி வெரி பியூட்டிஃபுல். காய்ஸ், வெல்கம் டு அம்போலி ghat. இப்போ நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் ஆனாலும் விசிபிலிட்டி இஸ் வெரி லெஸ். This is the view. சின்ன waterfalls, ஏகப்பட்ட waterfalls இருக்கு. Just stop and show you the view. Okay, this is Amboli ghat. இதுதான் view. Amboli waterfalls. இப்படி படிக்கட்டு ஏறி போகலாம். இந்த படிக்கட்டு ஏறி you can go till the waterfall. ரொம்ப நாள் ஆச்சுல இந்த மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷனில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு. ஸோ அதான் அம்போலி கட்டில் ஸ்டாப் ஃபார் அ பிரேக்ஃபாஸ்ட். bread omelette and a chai. That's our breakfast. Guys, this is omelette pav actually. The bread கிடையாது, omelette and pav. இதான் நம்ம சாப்பிட போகிறோம். மணி 8:35. இன்னும் 621 கிலோமீட்டர்ஸ் போகணும். கரடியெல்லாம் இருக்குது போல் மழைக்காலத்தில், ஆர் மழை முடிஞ்ச பிறகு இங்கே வந்தால் நல்லாயிருக்கும். பார்க்கலாம். ஸோ கைஸ், அம்போலி கட் தாண்டின பிறகு, அம்போலி அந்த ஊர் தாண்டின பிறகு த ரோட் இஸ் ரியலி குட். ஸ்டேட் ஹைவே தான், ஆனாலும் ரோட் கண்டிஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வர்றது லேட் நைட் ஆகுது, அம்போலி கட் போகிறதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னா ஐ திங்க் இங்கே வந்து ஒரு சில அக்கமடேஷன் இருக்குது அம்போலியில். ஸோ கைஸ், பெலகாவி எல்லாம் போகிறதா இருந்தால் ஸ்ட்ரைட்டாக போகணும். ஓகே, வி ஆர் கோயிங் டுவர்ட்ஸ் அஜாரா. ஸோ இன்ஃபேக்ட் நீங்கள் பெங்களூர்லேருந்து வந்தீங்கனாலும் இஃப் யூ வாண்ட் டு உங்களுக்கு வந்து அம்போலி கட் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா பெல்காம் வந்துட்டு இந்த ரூட் எடுத்துக்கோங்க, அம்போலி ரூட் எடுத்துக்கோங்க. எல்லாம் ஃபுல்லாக சுகர் கேன் ஃபேக்ட்ரி கைஸ், சுகர் மில்ஸ்.
Chikodi, Karnataka. Tea break. அழகா இருக்கார்ல, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார்ல. நம்ம பின்னாடி யாரோ நின்று இருந்த மாதிரி இருந்தது. ஓகே, கிளம்பலாமா? இங்கேருந்து நிப்பானி 27 கிலோமீட்டர்ஸ். நிப்பானி நம்ம போக மாட்டோம், அதுக்கு முன்னாடி திங்க் வி வில் டேக் அ டைவர்ஷன். டீ ஷாப்ஸுக்கு முன்னாடி எல்லாம் அந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க, ஸ்டாச்சு. கர்நாடகா ஸ்டேட் பார்டர் எண்ட்ஸ். ஓகே, எஸ், கரெக்டான இடத்துல கேமரா ஆன் பண்ணியிருக்கோம். மகாராஷ்டிரா போலீஸ். ஏ, வெல்கம் டு மகாராஷ்டிரா அகெயின். ரத்னகிரி சோலாப்பூர் ஹைவே பிடிக்க போகிறோம். ரேஞ்ச் 150 கிலோமீட்டர்ஸ். ஓகே, பிரச்சனை இல்லை. டைம் கரெக்டாக 12:30 அண்ட் இன்னும் கரெக்டாக 400 கிலோமீட்டர்ஸ் இருக்குது கைஸ். அண்ட் சோலாப்பூருக்கு ஒரு 110 கிலோமீட்டர்ஸ். ஸோ ரீஃபியூல் பண்ணிவிட்டு அப்படியே 100ஸ்லேயே அப்படியே மெயின்டைன் பண்ணி வந்துட்டுருக்கேன். ப்ளஸ் நம்ம லன்ச் வந்துச்சு. திஸ் இஸ் எல்லாமே half தான். ஃபிஷ் ஃப்ரை நிறைய கொடுத்துருக்காங்க, அது எதிர்பார்க்கல. 120 ருபீஸ்க்கு இவ்வளோ குவான்டிட்டி கொடுத்துருக்காங்கன்னா கிரேட். ஹாஃப் ரைஸ், சிக்கன் கிரேவி அண்ட் ஃபிஷ் ஃப்ரை. ஆல்மோஸ்ட் ஒரு 40 minutes பிரேக் கைஸ். இப்போ மணி 2:15. விண்ட் நாய்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ எம் நாட் குவைட் ஷுர். ஒரு குவிக் அப்டேட். டைம் 3:22. நால்துர்க் ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அந்த பேட்ச், ஒரு சின்ன கட் செக்ஷன், அங்கே வந்திருக்கோம். இன்னும் கரெக்டாக 239 கிலோமீட்டர்ஸ் இருக்குது வீட்டுக்கு. ஸோ அந்த 200ஸ்லேருந்து 100s கொண்டு வந்துட்டாலே சைக்காலஜிக்கலாக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக ஃபீல் ஆகும். அண்ட் அதுக்கப்புறம் அந்த 100ஸ்லேருந்து டபுள் டிஜிட்ஸ் ஆர் 100ஸ்லேருந்து கீழே வந்துட்டாலே இன்னும் கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். பிரேக் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா பிரேக் எடுத்துருங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டெக்னிக்ஸ் லாங் ரைட்ஸில் டு யூனோ ஸ்டே ஆக்டிவ் ஆர் ஸ்டே மோட்டிவேட்டட். அதுக்கு இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு டெக்னிக்ஸ் மாதிரி. ஸோ மகாராஷ்டிராவிலேருந்து திரும்ப கர்நாடகாவுக்குள்ளே வந்துட்டோம். அண்டு இப்போ ரீஃபியூல் பண்ணிட்டேன். 103 ரூபாய். இங்கே கோவாவில் 94 ரூபா, மகாராஷ்டிராவில் ஜாஸ்தி. ஸோ கைஸ், ஒரு டீ பிரேக். 4:20. 180 கிலோமீட்டர்ஸ். 5 minutes உட்காந்துட்டு கை காலெலாம் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அப்படி கிளம்ப வேண்டியது. வணக்கம். ஹாய். ஓகே, எங்கே வந்திருக்கோம்? அஹமதாபாத். 142 kilometers more. மணி 5:06. வெல்கம் டு தெலங்கானா கைஸ். வெல்கம் டு தெலங்கானா அண்ட் ஜஹீராபாத் ஆர்டிஓ செக் போஸ்ட் கைஸ். இன்னொரு 65 கிலோமீட்டர்ஸ். இது பார்த்தீங்களா, பெரிய ட்ரெய்லர் மேலே டிப்பர் லாரி. ஸ்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டோல்கேட் முன்னாடி நிறுத்தியிருக்கோம். இது ஸ்டக் ஆகிடுச்சு. ப்ளஸ் கோப்ரோவும் பேட்ரி மாற்றணும். மாற்றிட்டு ஒரு 5 minutes கை காலெலாம் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதான். கோப்ரோ பேட்ரி, 360 பேட்ரி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஒரு 5 minutes பிரேக். இன்ஸ்டாவில் எல்லாம் ஸ்டோரி எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ ஹைவேன்றதுனால அப்படியே மூவிங்லேயே இருப்போம். 80-90s எல்லாம் பண்ண முடியாது, ஆனாலும் ஓரளவுக்கு அப்படியே மூவிங்லேயே இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா.
சிக்னலே இல்லாமல் இந்த பக்கம் வந்துட்டான். ஸோ கைஸ், நம்ம வந்துட்டோம் ஆல்மோஸ்ட். முன்னாடி வியூ பாருங்களேன், இந்த பில்டிங் எப்படி இருக்குங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஹைதராபாத் இப்போ வேறு லெவலில் டெவலப் ஆகிடுச்சு, பயங்கர ஃபாஸ்ட்டாக பூம் ஆகிட்டுருக்கு. நிறைய ஐடி கம்பெனி இங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பர்டிகுலர்லி ரோடு பக்காவாக பிளான் பண்ணி பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட கம்யூனிட்டி தான் அது. ஓகே கைஸ், ஸோ நம்ம வந்தாச்சு. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் வீடியோ என் பண்ணுறேன்.